guys, welcome back to our channel Midar-Nadia Malaysian Tamil vlog. So இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னா Slibin Waterfall Kaliamman Thiruvila தான் வீடியோ ஃபுல்லா பார்க்க போறீங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐகானை கிளிக் பண்ணி பாருங்க. அப்பதான் அடுத்த போற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி உங்க இடத்துல வந்து நான் கவர் பண்ண வீடியோ கீழ உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல நேத்துக்கு நான் எடுக்கிற இடம், இந்த ஸ்டேட், டேட் இதெல்லாம் டீடைலா கொடுங்க. முடிஞ்சா அங்க வந்து கவர் பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக கோயிலை கவர் பண்ணியாச்சு. உங்கள் கோயிலை பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நான் வந்து இங்கேருந்து நேர்த்திக்கடன் எடுக்கிற பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு போய்க்கிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ் யூஷுவல் வந்து அங்கே கவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்ப டெம்பிள் வருவோம். வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வாட்டர்ஃபால் காளியம்மன் டெம்பிள்லேருந்து பக்கத்தில் உள்ள காளியம்மன் இன்னொரு காளியம்மன் டெம்பிள் வந்திருக்கோம். ஸோ இங்கே தான் நேர்த்திகள்லாம் எடுக்க போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஃபுல்லாக இங்கே கவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்பி வந்து வாட்டர்ஃபால் காளியம்மன் டெம்பிள் பார்க்கலாம்.
ஃபைனலி நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்ட வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்து வைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மாதிரி அப்போ தான் அடுத்த போடுற வீடியோ உங்களோட சொல்ல வந்துகிட்டே இருக்கும். அடுத்த வீடியோ சந்திக்க இருக்க உங்களுக்கு இருப்பது நான் மீடா.